எட்டாம் வகுப்பு இயல் இரண்டு கவிதை பேழை கோண காத்துப்பாட்டு இயற்கை மிகவும் அழகானது அமைதியானது மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது ஆனால் அது சீற்றம் கொண்டு பொங்கி எழுந்தால் பெரும் அழிவை ஏற்படுத்திவிடும் தமிழ்நாடு அடிக்கடி புயலால் தாக்கப்படும் பகுதியாகும் முன்பு ஒரு முறை தமிழ்நாடு புயலால் போது நாட்டுப்புற பாடல் வடிவில் பாடப்பட்ட பாடல்களை அறிவோம் கோணக்காத்து பாட்டு ஆசிரியர் வெங்கம்பூர் சாமிநாதன் உருமங்கட்டிய முகிலால் கோண காத்து உளன்று உளன்று மெத்த அடித்ததினால் பெரிதான வீடுகளெல்லாம் கோப்புடனே பிரிந்தும் கூரை தட்டு சரிந்ததெங்கே சிங்காரமாய் வாங்கல் நகரில் வைத்திருந்த தென்னம்பிள்ளை அத்தனையும் விண்ணமாச்சுதே மங்காத காங்கைய நாட்டில் மேட்டு காட்டில் மாளாத பருத்தி எல்லாம் கோளாக போச்சுதே ஆரங்கள் வைத்த சுவரெல்லாம் மெத்தை வீடு அடியோடே வீழ்ந்ததங்கே கெடிகளங்கி தாரங்களும் பிள்ளைகளுடன் கூட்டிக் தான் நடந்து வேகமுடன் கூ கூ என்றார் வாகுடனே தொண்டைவான் சீமை தன்னிலே வளர்ந்தோங்கும் மாநகரும் தன்னிலே தானே சேகரமாய் வைத்த மரங்கள் அத்தனையும் சின்ன பின்னமாய் ஒடிந்து பின்னமாச்சுதே பின்னமாச்சுதே சம்பிரமுடன் கப்பல்களெல்லாம் கடலிலே தான் நடந்து வேகமுடன் வரும்போதிலே கொம்பு சுத்தி கோண காத்து காலனை போல் கோணமழை வந்து கப்பல்தான் கவிந்ததே ஆற்காடு மைசூர் வரைக்கும் கோண காத்து அலறி மெத்த அடித்ததனால் மார்க்கமான சாலையில் போன சனங்களெல்லாம் மயங்கி மயங்கி மெத்த தவித்தார்களே தெத்துக்காடு களப்பன்ாயன் பட்டியிலே செத்திருந்த ஆடு மாடு மெத்த உண்டாம் சித்தர்கள் பொருந்தி வாழும் கொல்லிமலை சேர்ந்திருந்த நாடெல்லாம் காத்தடிச்சுதே காத்தடிச்சுதே இப்படி சேதங்களானால் குமரேசா இப்படி சேதங்களானால் குமரேசா எப்படி பிழைத்து நாங்கள் ஒப்பிதம் ஆவோம் மெய்ப்புடன் வேளாயுதம் கொண்டு நீ மெய்ப்புடன் வேளாயுதம் கொண்டு வருகின்ற விக்கினமெல்லாம் தீர்த்து காத்திடீரையா காத்திடீரையா